SBR Market of India வின் சிறப்பு பொங்கல் கேஷ்பேக் கொண்டாட்டம். முன்பணத்தில் 25% வரை கேஷ்பேக் பெறுங்கள். கடைகள் ஆரம்ப விலை 50 லட்சம் மட்டுமே. For details call 917-66-1066. முன்னணி நடிகர்கள் அரசியலுக்கு வராமல் இருப்பதுதான் நல்லது என்று சிவகங்கை எம்பி கார்த்தி சொன்னார். தமிழ்நாட்டோட நிதிநிலையை நீ கர்நாடகோட நிதிநிலையை நீ ஒப்பிடக்கூடாது. அங்க எங்களுடைய கட்சி என்று உறுதி கொடுத்திருக்கிறோம். நிச்சயமாக நான் மீண்டும் சொல்கிறேன், நிச்சயமாக ஆட்சிக்கு வந்தால் 2000 ரூபாய் ஒரு ஒரு குடும்பத் தலைவிக்கும் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி கொடுக்கும். நாங்கள் பாராளுமன்ற தேர்தல் பொழுது ஒரு ஒரு குடும்பத் தலைவிக்கும் 6000 ரூபாய் கொடுப்போம் என்று நியாய திட்டத்தின் மூலமாக நாங்கள் வந்து பிரகடனம் செய்தோம். அதனுடைய சப்செட் தான் இது. நிச்சயமாக கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் நான் காங்கிரஸ் கட்சிக்கு தான் நான் பேச முடியும். இங்கிருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு நான் ஸ்போக்ஸ்மேன் கிடையாது. எல்லோருக்கும் இதில் வந்து இந்த ஒரு முன் அனுபவம் உண்டு. அந்த முன் அனுபவத்தின் மூலமாக எதிர்காலத்திலும் முடிவுகளை எடுக்க வேண்டியதுதான் அரசியல் சாதுரியம். காங்கிரஸ் கட்சி இல்லாமல் ஒரு கூட்டணி என்பது என்னை பொறுத்தவரைக்கும் விஷப்பரீட்சை. அந்த விஷப்பரீட்சைக்கு யார் தயாராக இருக்கிறாள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை எதிர்க்க வேண்டுமென்றால் அந்த கூட்டணியிலே காங்கிரஸ் கட்சி இருந்தால்தான் அது ஒரு நம்பகதனமான கூட்டணி என்று நம்புவார்கள் என்று முழுமையாக நான் நம்புகிறேன். யாரை அமைச்சராக்க வேண்டும் யாரை அமைச்சராக்க வேண்டாம் என்பது முழுமையாக முதலமைச்சரோட டிஸ்கிரிஷன். அது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் உடனடியாக முதலமைச்சராகலாம் அமைச்சராகலாம். சட்டமன்ற உறுப்பினர் இல்லாவிட்டால் 6 மாதத்துக்குள்ள சட்டமன்ற உறுப்பினராக வேண்டாம். அதனால் அவர்களை யாரை மந்திரி சபையில் சேர்த்துக்கொள்கிறார்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டாம் என்று நினைக்கிறார்கள் என்பது அவருடைய விருப்பம் இருக்கும். ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், முன்னணி நடிகர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் முன்னணி நடிகர்கள் அரசியல் களத்தில் வந்து சொந்த கட்சி ஆரம்பித்து அரசியல் செய்ய வேண்டும் என்று விரும்பாமல் இருப்பது நல்லது. அவர்களுக்கும் நல்லது, என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கும் நல்லது.